ஹாய் சண்டே மார்னிங் பத்வி குட்டியை மேலே விடலான்னு சொல்லிட்டு போகும்போது அணில் குட்டீஸ் ஏதோ கூண்டு கட்டுறதுக்கு ஏதோ பால் மாதிரி தூக்கிட்டு போயிட்டு இருந்தது. அது என்னன்னு தெரியல. குட்டியை விட்டுட்டு நான் என்னோட ட்ரிங்கை குடிச்சிட்டேன். அப்படியே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நான் தான் இன்னைக்கு டோனு குட்டியை வாக்கிங் கூட்டிகிட்டு போனேன். வாக்கிங் போன இடத்துல எனக்கு இந்த கிளாஸ் ஹனி பாட்டில் கிடச்சிது. இதை வச்சு சூப்பரான கிராஃப்ட் பண்ணலாம்னு சொல்லி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வழக்கம் போல் எங்கள் அம்மா ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி. சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் பக்கெட்டில் ஊற போட்டு இதை வச்சு ஒரு பியூட்டிஃபுல்லான கிராஃப்ட் பண்ணியிருக்கேன். வேணும்னா கீழே வீடியோ இருக்கு, செக் பண்ணி பாருங்க. அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பாட்டி தான் இன்னைக்கு கருவோடு குழம்பு வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு கருவாடு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு அப்படியே நான் கொஞ்சம் குட் கேர்லா மாறிட்டேன். என் ரூமை கஷ்டப்பட்டு அன்னைக்கு தான் நான் டீப் கிளீனிங் பண்ணேன். சரி அப்படியே விட்டா குப்பையாடும் சொல்லி இனிமேல் தினமும் ரூம் பெருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வந்துட்டேன். ஸோ அன்னைக்கு டே அப்படிதான் போச்சு. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.